And welcome TR Ramesh, our guest speaker, and all the members of the VHS who are participating in this program. This is a topic of much interest to all our VHS members, because I know many of you are upset about the way our temples are treated in this country. We have only a Hindu Religious Endowment Act, HRNC Act, but there's no similar act for either the Christian churches or for the mosques in this country. And they are not under government control. Only Hindu temples are under government control. And so the government misuses the temples. For example, the money that is coming into the temple is being taken away by the government for non-temple purposes. Funds are misused, and the lands of the temples are all taken away by the government and then given as pattas to people. So all this needs to be stopped. Means there has to be a concerted effort, and it is in this thing that T.R. Ramesh has played a very major role. And he came into contact with the Dr. Swami in 2009, when Dr. Swami had taken up the case of the Chidambaram temple. The Chidambaram temple was to be taken over by the government, but Swami intervened, and he was ably helped by T.R. Ramesh in the preparation of the legal and the historical research relating to the temple. And Dr. Swami won a resounding victory in the Supreme Court. And earlier, T.R. Ramesh was working in the Citibank, but he left the Citibank so that he can devote all his time for saving the temples and taking them out of government control. He has filed about 15 cases against the Tamil Nadu HRNC board. And recently he got a stay on the transfer of temple funds for non-temple purposes. And also he has got a stay against the government for giving patta titles to encroachers of the temple lands. He also got the position of the executive officer in Piney Temple declared as illegal, and the court has ordered immediate appointment of the trustees. In 2018, Ramesh filed a public interest litigation against the Kerala government in the Sabarimala matter, which got an enormous relief for the Ayyappa devotees. Ramesh today is the president of the Temple Worshippers Society and is also the president of Indic Collective Trust. He is now filed a in Dr. Swami's SLP in the Uttarakhand matter before the Honorable. He's done an excellent work, and today I want him to tell our VHS members that how they can go about in protecting the temples in their area, what kind of a data they should collect, in what way they can help him to take it forward. Over to Ramesh. And anyone has questions, please put it in the chat box. Ramesh will talk for 40 minutes, and 20 minutes will be reserved for question and answer. Thank you very much. Namaskaram, ma'am. Namaskaram, everybody. Thank you for the opportunity. I would request everybody to mute their mics so that the external voices or noises do not come. நான் முடிஞ்ச வரைக்கும் தமிழ்லேயே பேசுகிறேன். இது விஹெச்எஸ் தமிழ்நாடு இயக்கங்கிறதுனால வந்து மீண்டும் உங்களோட மைக்கை வந்து மியூட் பண்ணிக்கோங்க. இப்போ ஐ வில் ஆஸ்க் அவர் சுவாமி லயன் டு ஷேர் த ப்ரெசன்டேஷன். இந்த ப்ரெசன்டேஷன் வந்து டாக்டர் சுவாமியோட நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணேன் விஹெச்எஸ்க்காக. அது ஆல் இண்டியா லெவலில் நாங்கள் ஒரு டாக்டர் சுவாமி வெரி கைண்ட்லி கன்சல்டட் to have a talk with me on temple matters. இது பெரிய பாக்கியமாக நான் கருதுறேன். இன்னும் சொல்ல போனால் டாக்டர் சுவாமி தான் எனக்கு சொல்லி கொடுத்தார் எப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கணும், அதுக்கு மறுப்புரை எப்படி எழுத வேண்டும். அதில் தான் ஆரம்பிச்சுது எனக்கு. இப்போது இங்கே வந்து எம்ஆர் வெங்கடேஷன் வந்திருக்கார். அவர் இப்போ எனக்காக ரெண்டு வழக்குகளில் முக்கியமான வழக்குகளில் ஆஜராயிருக்கார். முதல் வழக்கு வந்து கோயில் நிலங்களை ஆக்கிரமிப்பாளர்களுக்கே பட்டா கொடுக்கலாம் என்ற தமிழக அரசின் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கு தொடுத்த அன்றே ஸ்டே வாங்கி கொடுத்தார் எம் ஆர் வெங்கடேஷ். மிகப்பெரிய சாதனை அது. வந்து எல்லாரும் அந்த 10 கோடி ரூபா
ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கோவிடுக்காக கொடுத்ததை வந்து எல்லாரும் என்ன பாராட்டுறாங்க, அது ஒரு நல்ல கேஸ் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ எம்ஆர்வி வழக்கறிஞராக வந்து கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் ஒரு ஸ்டே வாங்கினது 100,000 கோடி ரூபா நிலங்கள், ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எல்லாமே ஆக்கிரமிப்பாளர் கையில் தான் இருக்குது. இப்போ மேடம் ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்தாங்க, அதில் வந்து தமிழக கோயில்களை மட்டும் ஏன் ஒரு ஹெச்ஆர்என்சி ஆக்ட்னு போட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டை போட்டு அதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றதுக்கெல்லாம் மற்ற மதத்து நிலையங்களுக்கு வழிபாட்டு தலங்களுக்கு இத்தகைய கெடுபடிலாம் இல்லை. இதை கொஞ்சம் விரிவாக பார்த்தோ தான் நமக்கு இதை பின்னணி புரிந்தால்தான் நம்ம என்ன செய்யலாங்கிறது புரியும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செய்யணும். தமிழக கோயில்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் என்னன்னா, இன்றைக்கும் 1000 வருடங்களுக்கும் பழமையான கோயில்கள் 400க்கு மேல இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் உலகத்திலேயே தமிழ்நாடு. ரமேஷ் சாரி ப்ளீஸ் மியூட் யுவர் மைக். Swami, please mute everybody because some people have kept their mic on. Can you please mute everybody except the speaker? Yes, ma'am, we'll do that. Thank you. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கோயில்கள் வந்து மிக பழமையான கோயில்கள் உலகத்திலே இங்கே பார்க்க முடியாது. இன்னைக்கெல்லாம் அமெரிக்கா போனோம்னா ஒரு 200 வருட கட்டிடத்தை அப்படி போற்றி பாதுகாக்கிறாங்க தொன்மை அப்படின்னு சொல்லி. தேவார ஸ்தலம் இருக்கு, ஒரு ஒரு 80-90 திவ்ய தேசங்கள் இருக்கின்றன. அப்படி பார்த்தோன்னா ஒரு 400 கோயில்கள் வந்துடுது, 1000 வருஷத்துக்கு பழமையானது. நம்மளுடைய மாநிலத்தின் சின்னமே வந்து கோயில் தான், அது வந்து ஸ்ரீவல்லிபுத்தூர் கோயிலுடைய கோபுர சின்னம் தான் தமிழக அரசின் சின்னமாக விளங்குகிறது. சுவாமி அந்த பிரசன்டேஷன் போடுங்க. Sir, can you see my presentation? Screen la na, I'm seeing only myself. I want to see this presentation. Let me know when you can see, sir. Okay. இப்போ இந்த கோயில்கள் பெருமைங்கிறது தமிழ்நாட்டுக்கே ஒரே சிறப்பான பெருமை. இதை தான் பார்த்துருந்தோம். அடுத்த ஸ்லைட் போனோன்னாக்க உங்களுக்கு வந்து நமக்கே தெரியும், ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து குறைந்தபட்சம் ஒரு கோயில் இருக்கும், 2 கோயில் இருக்கும். அதில் இன்றைக்கி நான் முக்கியமாக கருதுறது வந்து இந்த அம்மன் கோயில்கள் தான் நம்மளுடைய மதத்தை காப்பாற்றுகின்றன. விஷ்ணு கோயில் சிவன் கோயில் இருந்தாலும் இந்த அம்மன் கோயில் இருப்பதனால தான் பெண்கள் அந்த அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுவதாலே தான் இந்த மதமாற்றம் என்பது இன்றைக்கும் பெரிய மிகப்பெரிய சவாலாக இந்த மதமாற்றம் சக்திகளுக்கு இருக்கிறது. அப்போ ஒரு கிராமத்துக்கு போனோன்னா நிச்சயமாக ஒரு சிவன் கோயில் இல்லது ஒரு பெருமாள் கோயில் அம்மன் கோயில் நிச்சயமாக இருக்கும். அது எல்லாமே அந்த ஊரார்கள் தான் பாதுகாத்து வந்தார்கள், போற்றி வந்தார்கள். இது 2 தலைமுறைகளாக மாறிவிட்டார். இந்த அரசாங்கம் தலையீடு என்பது தொடங்கி 1927 அப்போ இருந்த ஜஸ்டிஸ் கட்சி வந்து கோயில்களை தங்கள் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டு வந்த ஒரு சட்டம் தான் வந்து இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அறநிலைத்துறை சட்டங்களின் முன்னோடி. அப்படி அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தினாலே கொஞ்சம் கொஞ்சமாக கோயில்களை எல்லாம் அவர்கள் கட்டுப்பாடுக்குள் எடுக்க ஆரம்பித்தார்கள். இந்த ஊராருடைய பங்களிப்பு என்பது குறைய தொடங்கியது. அடுத்த ஸ்லைட் போலாம். இந்த கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெறும் வழிபாட்டு தலங்கள்ல, மற்ற டாக்டர் சுவாமி அடிக்கடி சொல்வார் நம்ம டெம்பிள்ஸ்ங்கிறது வந்து இட்ஸ் நாட் ஜஸ்ட் அ ப்ரேயர் ஹால், சும்மா ஒரு அசம்பிளி மாதிரி ஒரு கன்வென்ஷன் ஹால் மாதிரி கட்டிட்டு அங்கே வந்து கடவுளை வணங்குவதுங்கிற அந்த மாதிரி இல்லை. நம்ம கோயில்கள்லாம் ஒன்றொன்றும் ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஒரு நிலையங்கள், கல்வி நிலையமாகவும் இருக்கிறது, கலாச்சார நிலையமாகவும் இருக்கிறது. அங்கே தான் ஆடல் பாடல் இலக்கியம், இன்னும் சொல்லப்போனால் இந்த வழக்குகள் எல்லாமே கோயில்களில் தான் நடைபெற்று வந்தன.
நம்ம அந்த பெரிய புராணத்தை பார்த்தோம்னா அது சில வழக்குகள்லாம் வரும், அந்த காட்சியெலாம் வரும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வந்து இவன் என் அடிமைன்னு வந்து சுவாமியை வந்து ஆட்கொள்ள வருவார். அந்த வழக்கெல்லாமே கோயில்களில் தான் நடக்குது. அப்படி வாணிக ஒப்பந்தங்கள் எல்லாம் கோயில்கள் தான் கையெழுத்திடப்பட்டன இறைவன் முன்பாக. அதில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அந்த தீர்வையும் அந்த கோயில்களில் தான் தீர்க்கப்பட்டன. கோயில்ங்கிறது கல்விச்சாலை, அறச்சாலை, இந்த கோசாலை இருக்கும், வைத்தியசாலையும் அதை ஒட்டி இருக்கும். கோயிலுக்கு உள்ளேயே பெரிய கோயிலாக இருந்தால் உள்ளேயே குளம் இருக்கும், இல்லது நடுத்தர கோயிலாக இருந்தால் வெளியே குளம் இருக்கும். அங்கே தான் நமக்கு இலக்கியம், இலக்கணம், நாடகம் எல்லாம். இப்படி நம் வாழ்வோடு ஒட்டி வளர்ந்த அந்த கோயில்கள், நாமும் அதை ஒட்டி இது பண்ணோம். நமக்கு இந்த சனாதன தர்மத்திலே நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் கோயில்கள் மூலமாக தான் நமக்கு கற்பிக்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஸ்லைட். இப்படிப்பட்ட கோயில்கள் இன்று ஏன் இந்த நிலையில் இருக்கின்றன யாராவது யோசிச்சு பார்க்கணுமா? சில கோயில் மட்டும் போகிறோம், கபாலி கோயில் போகிறோம், சரி நல்ல கூட்டம் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது, அங்கே சரி அன்னதானம் பண்ணுறாங்க, சாயந்தரம் ஆனால் கச்சேரி நடக்குது, ஓஹோ நல்லா நடக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் பல விஷயம் நமக்கு தெரியாது. இந்த கபாலீஸ்வரருக்கு கிரீன்வேஸ் ரோடில் 305 கிரவுண்டு நிலம் இருக்குது அப்படிங்கிற விஷயம் பலருக்கு தெரியாது. லஸ் சர்ச் ரோட்ல ஒரு 200 கிரவுண்ட் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. இதை தவிர அரசாங்கம் இந்த ஒரு 40 ஆண்டுகளில் ஒரு 200 கிரவுண்டை எடுத்துக்கொண்டு விட்டார்கள், அதுவும் யாருக்கும் தெரியாது. சரி, இதுலேருந்து என்ன வருமானம் வரணும் நிச்சயமா தெரியாது. அது வேற ஸ்லைடு வரப்போது அது போறேன். இந்த வந்து இந்திய அரசியல் நிர்ணய சட்டம் தனி மத சுதந்திரம் வழங்கியிருக்கிறது, சொத்து சுதந்திரம்லாம் வழங்கியிருக்கிறது, உரிமைகள் எல்லாம் வழங்கியிருக்கிறது, அந்த ரைட் டு ஈக்குவாலிட்டி எல்லாம் கொடுத்துருக்கு. இந்த மத சுதந்திரம் கொடுக்கும்போதும் ஈக்குவலாக தான் கொடுத்துருக்கு, எல்லோருக்கும் ஒரு போல தான் கொடுத்துருக்கு. முஸ்லீம்ஸு, கிறிஸ்டியன்ஸ், அவங்க மைனாரிட்டிஸ், அவங்களுக்கு இருக்கிற மத சுதந்திரம் வேறு, இந்துக்கள் பெருமானே அவர்களுக்கு இருக்கிற மத சுதந்திரம் வேறேன்னு பிரச்சாரம் நடக்குதே தவிர அது உண்மை கிடையாது. இந்த மைனாரிட்டி ரைட்ஸுங்கிறது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் மட்டும்தான், கோயில்கள் வழிபாட்டு தலங்களில் மைனாரிட்டி மெஜாரிட்டிலாம் கிடையவே கிடையாது. இது ரொம்ப பேருக்கு தெரியாது. இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சு வைத்து கொண்டால் தான் அடுத்தது என்ன செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ கோயிலுக்கு போனால் நம்ம போய் ஒரு 100 ரூபா உண்டியலில் போட்டோம்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை 18 ரூபா அரசாங்கத்துக்கு போயிடும் உடனடியாக. 14 ரூபா வந்து நிர்வாக கட்டணம், 4 ரூபா வந்து தணிக்கை கட்டணம். ஸோ 18 ருபீஸ் எடுத்துடுறாங்க, அதாவது கிட்டத்தட்ட 1/5. 100 ரூபா போட்டிங்கன்னா 1/5 உடனடியாக அரசாங்கத்துக்கு போயிடுது. அப்புறம் சம்பளம் கொடுக்கறதுல வந்து ஒரு 25-40% கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து ஆணையர் பொது நல நிதினு கொஞ்சம் எடுக்கிறாங்க. அப்புறம் மினிஸ்டருக்கு கார் வாங்குறதுன்னு எடுக்கிறாங்க. பணம் போய்கொண்டே இருக்கும். ஆனால் கோயிலுடைய நோக்கம் எதுவோ அதற்கான பணம் போகிறதா என்று பார்த்தோம் என்றால் மிக மிக சொற்பமான பணம். இன்னும் சொல்லப்போனால் பூஜைக்குரிய செலவுகளுக்கெல்லாம் நம்ம போகிற உண்டியிலேருந்து போகிறதே கிடையாது. ஏன்னா பக்தர்கள் மாலையை கொண்டு வந்துடுறாரு, பழம் கொண்டு வந்துடுறாரு, பால் கொண்டு வந்துடுறாரு, யாராவது ஒருத்தர் ஏதாவது கொண்டு வந்துடுறாங்க. பெரிய கோயிலில் கூட பூஜை செலவுகள் என்று பெரிதாக கிடையாது. இவங்களாம் வவுச்சர் போட்டு ஒரு செலவு காட்டுறாங்களே தவிர கிடையாது. இப்போ இந்த இந்துக்கள் கோயில்களில் மட்டும் இவர்கள் ஏன் அரசு கோலோச்சுகிறார்கள் என்பதை நாம் எப்பயாவது யோசிச்சு பார்க்குறோமா? ஓரளவு தெரியும், ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாங்கங்கிறது யோசிச்சு பார்க்குறதே இல்லை. இது வந்து பெரிய ஆங்கிலத்தில் சொல்வதானால் டிஸ்கிரிமினேஷன். ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பது அரசியல் நிர்ணய சட்டத்தின்படி நிச்சயமாக நடக்கக்கூடாத செயல். அடுத்த ஸ்லைடு. இப்போ வந்து கோயில்களை எடுக்கக்கூடிய சட்டம் மாநில அரசு மட்டும்தான் இயற்ற முடியுமா என்றால் கிடையாது. சபரிமலை அந்த பெரிய பிரச்சனை வெடித்தபோது மத்திய அரசு ஏன் ஒன்றும் செய்யவில்லை என்றபோது மயிலாப்பூர் அறிவுஜீவி கூட என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இது மாநில அரசுக்கு உரிய உரிமை, இது மத்திய அரசு ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. அப்போ என்னை போன்ற சிலர்கள்லாம் பெரும் ஆவேசமாக ட்விட்டரில் அவருக்கு பதில் கொடுத்தோம், முதல்ல அரசியல் நிர்ணய சட்டத்தை படித்து பாருங்கயா அப்படின்னு. இட்ஸ் கால்டு கன்கரண்ட் சப்ஜெக்ட், அதாவது மத்திய அரசும் இதில் சட்டம் போடலாம், மாநில அரசும் சட்டம் போடலாம் அப்படிங்கும்போது அது வந்து கன்கரண்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்குறோம்.
இப்படிதான் ஜல்லிக்கட்டுல வந்து மாநில அரசின் சட்டத்தை மீறி மத்திய அரசு சட்டம் போட்டது. அப்போ மாநில அரசுக்கு மேலே மத்திய அரசு போடும்போது அந்த சட்டம் தான் நிற்கும் என்று, மத்திய அரசு போட்ட சட்டம் தான் நிற்கும் என்று உச்ச நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறது ஜல்லிக்கட்டு விஷயத்துல. அப்படி இருக்கும்போது இப்பொழுது நம்முடைய கேள்வி எல்லாம், ஏன் இந்துத்வா பேசக்கூடிய ஒரு கட்சி இந்த ஒவ்வொரு மாநிலத்திலும் கோயில்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதை ஏன் இவர்கள் மாற்றி அமைக்கக்கூடாது, சட்டத்தின் மூலமாகவே மாற்றி அமைக்கக்கூடாது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அந்த கேள்விக்கு 2019 விடை கிடைத்து விட்டது. நாங்களே கோயில்லாம் எடுக்கிறோம், நீங்கள் என்னையா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி. உத்தராகண்டில் இதுவரை நான் பார்த்ததிலேயே மிக மோசமான அறநிலையத்துறை சட்டம் எதுன்னா, உத்தராகண்ட் மாநிலத்தில் வந்த சார்தாம் தேவஸ்தானம் சட்டம். அது 2019 வந்தது. அதை விட கொடுமையான ஒரு சட்டத்தை இதுவரை நான் பார்த்ததில்லை என்னுடைய அனுபவத்தில். தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா சட்டத்தெல்லாம் விட ரொம்ப மோசமானது. அதனால் இந்த ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு விதத்தில் அவர்கள் சட்டம் இயற்றி வைத்திருக்கணும். சொல்ல போனால் அது பெங்காலில் தான் இல்லை, வெஸ்ட் பெங்காலில் நம்ம கோயில்களை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக பெரிய சட்டம் இல்லை. பீகாரில் இருக்குது, மத்திய பிரதேசில் இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது, எல்லா மாநிலங்களிலும் இருக்குது. அதனால் இந்துக்களுடைய வழிபாட்டு சுதந்திரம் என்பது சுத்தமாக மறுக்கப்பட்டிருக்கிறது. 70 ஆண்டுகள் சுதந்திரம் கிடைத்த பின்பும் இதை நன்றாக நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த ஸ்லைட் போகலாம். இதனால் நமக்கு என்ன பாதிப்பு? நம்ம தான் கோயிலுக்கு போகிறோமே, சாமி கும்பிட்றோமே, என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு இருக்குது. கோயிலை ஒட்டி தான் நம்ம கலாச்சாரம்னு பார்த்தோம். அந்த கலாச்சாரத்தை வணிக நிலையங்களாக கோயில்களை மாற்றிக்கொண்டிருக்காங்க. மதுரைக்கு போனால் ஏகப்பட்ட கடைகள், அந்த கடைகளால் தீ விபத்து நடந்தது, இன்னமும் அந்த கடைகள் வெளியேறவில்லை. அந்த கடைகளில் வைத்திருப்பவர்கள் மாற்று மதத்தினர். பெரும்பாலும் விற்கப்படுகின்ற பொருள்கள் கோயிலுக்கு சம்பந்தமே இல்லாத பொருள்கள். கோயிலுக்கு சேவை செய்வது என்பது பக்தர்களுடைய பெரிய வழக்கமாக இருந்தது. உழவார பணி, அந்த தூய்மையாக வைத்திருப்பது, காவல் பணி எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு தூய்மை செய்யும் பணியை வந்து ஹவுஸ் கீப்பிங் கான்ட்ராக்டாக கொடுத்துட்றாங்க. இந்த ஹவுஸ் கீப்பிங் கான்ட்ராக்டுக்கு அதை எதிர்த்து தான் நான் பயணியில் கேஸ் போட்டேன். அது வந்து பூதாகரமாக வெடித்து இஓவே அங்கே இல்லைங்கிற விஷயம் வெளில வந்துருச்சு. இஓ இருக்கிறதுக்கான சட்டமே அதை உத்தரவே இல்லைங்கிறது வந்து அந்த கோயில் அந்த செயலளவில் இருப்பது சட்டவிரோதம் என்று நீதிபதி தீர்ப்பு கொடுத்தார். இந்த ஹவுஸ் கீப்பிங் கான்ட்ராக்டு, செக்யூரிட்டி கான்ட்ராக்ட் எல்லாம் இப்போ மிக மோசமான, கோயிலுக்கும் பக்தர்களுக்கும் இடைவெளி அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லை, கோயில்களை வைத்து தான் நமக்கு ஒரு நெட்வொர்க், அதாவது சமூகத்திலே ஒரு பெரிய சங்கிலி போன்ற ஒரு தொடர்பு உறவு இருந்தது. ஒவ்வொரு ஜாதியினருக்கும் கோயில்களில் பங்கிறது. அதனால் அவங்களுக்கு வந்து இறைவனுக்கு என்னுடைய பங்களிப்பு இருக்கிறது என்ற உத்வேகத்துடன் வந்து அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் கடமையை. அதில் வந்து ஜாதி சண்டெல்லாம் கிடையாது பெருசாக, இவங்க காட்டுற மாதிரி ஒரு பூதம்லாம் கிடையாது. எல்லா தலித்திலேந்து ஐயர் வரைக்கும் எல்லாருக்கும் இருந்திருக்கு. அதெல்லாம் இப்ப கொஞ்சம் மாற்றிக்கொண்டே வருகிறார்கள். யார் என்ன செய்யணுங்கிறதெல்லாம் இவங்க மாத்திட்டு வராங்க. அப்புறம் மிக முக்கியமான நஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயிலுடைய உண்மையான வருமானம். தமிழகத்தின் கோயில்களுக்கு 1986 5.5 லட்சம் ஏக்கர் விளை நிலங்கள் இருந்தன, அக்ரிகல்ச்சரல் லேண்ட்ஸ். இன்றைக்கு 4.25 லட்சம் ஏக்கர், நடுவில் சில பக்கங்களை காணுங்கிற மாதிரி நடுவில் ஒரு 50,000 ஏக்கர் காணப்போச்சு. 50,000 ஏக்கர்ங்கிறது சும்மா இல்லை. இன்றைக்கி ரியல் எஸ்டேட் இருக்கக்கூடிய மதிப்பில் 50,000 ஏக்கர் காணப்போச்சுன்னா எப்படி? அதே போல் 29 கோடி சதுர அடி மனைகள் இருக்கின்றன, 22,600 கட்டிடங்கள் இருக்கின்றன. இதற்கு ஒரு வர வேண்டிய உண்மையான நியாய வாடகை, மார்க்கெட் வாடகை கூட சொல்ல, நியாய வாடகை வருடத்திற்கு 5,500 கோடியிலிருந்து 6,000 கோடி ரூபாய். ஆனால் வருகிறதோ 150-160 கோடி ரூபாய். பாக்கியெல்லாம் எங்கே போகுது? டேபிளுக்கு அடியில் போய் வேறு வேறு இடத்துக்கு போகுது. இந்த பணம் போச்சுன்னா நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய அறநிலையங்களை நாம் நிர்வகிக்க முடியாது, ஆரம்பிக்க முடியாது. தார்மிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கெனாட் பி ஸ்டார்டட் ஆர் ரன். அதனால் நமக்கு கலை நஷ்டம், இலக்கியம், ஆடல் பாடல் எல்லாமே போதும், மியூசிக்லேருந்து எல்லாம்.
லாஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் ரொம்ப பெரிய லாஸ். ஒரு கோயிலை பராமரிப்பது என்பது சாதாரண கட்ட முடியாது நம்மால். தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி ஒரு கட்ட முடியாது. ஏதோ ஏசி இருக்கிறனால அந்த பராமரிப்பு நடக்குது. நினச்சி பாருங்க, தஞ்சாவூர் கோயிலுக்கு இன்று வரக்கூடிய அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய வராத வருமானத்தை வைத்துக்கொண்டு அதை கொஞ்சம் கூட மெயின்டைன் பண்ண முடியாது. அப்புறம் கடைகளெல்லாம் ஆரம்பித்து கும்பகோணம் போனீங்கன்னா அந்த கும்பேஸ்வரர் கோயில் நுழையும் போதே கடைகள், திருநெல்வேலியில் போனால் கடைகள், எங்கே போனாலும் இந்த இறை உணர்வை மாற்றி வணிக உணர்வு தான் கொண்டு வராங்க. இது மிக மிக மோசமான நிலை. அடுத்த ஸ்லைடு, இது கொஞ்சம் வேகமாக போயிடுறேன்னா, 70 வருஷமாக இந்த நஷ்டம் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஒன்றுமே தெரியாமல் இருக்கோம். இந்து மக்கள் தங்கள் கோயில்களிலே நடக்கக்கூடிய விழாக்களை பற்றியோ கும்பாபிஷேகத்தை பற்றியோ, அங்கே ஒரு அறச்சாலை ஆரம்பிக்க வேண்டும் என்றோ கல்விச்சாலை ஆரம்பிக்க வேண்டும் என்றோ வாயை திறக்க முடியாத நிலை. அவர்களுக்கு சுத்தமாக தே ஹாவ் நோ ஐடியா எவ்வளவு நஷ்டம் ஆகி கொண்டிருக்கிறது. வருடா வருடம் வருடா வருடம் 6000 கோடி ரூபா நஷ்டம் நினச்சி பாருங்க. 10 வருஷத்தில் 60000 கோடி ரூபா நஷ்டம். அங்கே அந்த மாற்று மதத்தினருக்கு வெளிநாட்டிலிருந்து எக்கச்சக்கமாக பணம் வருகிறது. இங்கே அவர்கள் கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், ஹாஸ்பிட்டல்னு வச்சுருக்காங்க. அங்கே தான் நம்ம பிள்ளைங்களை அனுப்புகிறோம். அங்கே தான் நம்மளுடைய உறவினர்கள், நாமளே போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம். அவங்கள மேலும் மேலும் பணக்காரர்களாக்கி கொண்டிருக்கு. அப்போ மதமாற்றம் ஏன் நிகழாது? இந்த சவுத் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி நிலம் வந்து இந்த பிரிக்கப்படாத ஆந்திரா, இன்றைக்கு தெலுங்கானா ஆந்திரான்னு இருக்குது, இதே அளவு நிலம் அங்கேயும் இருக்குது, கர்நாடகாலையும் இருக்குது. கேரளாவில் நிலத்தெல்லாம் எப்பயோ எடுத்துட்டாங்க இந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட். ஆனால் அதுக்கு அந்த நிலம் எடுத்ததற்கு பதிலாக கொடுக்க வேண்டிய ஈடு, வருடா வருடம் கொடுக்க வேண்டிய அந்த தொகை கொடுக்கப்படுவதில்லை. அது வந்தால் கூட போகிறோம். நெக்ஸ்ட் ஸ்லைடு. இது எங்கே கொண்டு போய் விடும் நம்ம அதை பற்றி தெரியாமே இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டம் திருவனந்தபுரம் அரசிலிருந்து பிரிக்கப்பட்டு தமிழ்நாடோடு இணைக்கப்படும் போது அங்கே கோயில் நிலங்கள் 22,000 ஏக்கர்கள் இருந்தன. அந்த அறக்கட்டளை நிலங்கள் ஒரு 28,000 ஏக்கர்கள். அவ்வளவோ என்ன ஆச்சுன்னா, இந்த அரசு தமிழக அரசை எடுத்துக்கொண்டு 1 ஏக்கருக்கு 1 வருடத்திற்கு 90 பைசா, 90 ரூபாய் கூட இல்லை, குத்தகை தொகை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ தான் வந்து ஒரு ஜெயலலிதா செத்து போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதை கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு போனார். 1 ஏக்கருக்கு 0.9 ரூபீஸ், 90 பைசா கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த நிலங்கள் எல்லாம் யார் யார் கையிலோ போய்விட்டன. இன்றைக்கு கன்னியாகுமரி ஹிந்து மைனாரிட்டி டிஸ்ட்ரிக்ட், 2.5 லட்சம் ஏக்கர் போச்சு கேரளாவில். அங்கே 70%லேருந்து 50% வந்து விட்டார்கள் இந்துக்கள். அந்த 50 கூட கம்மியாக இருக்கலாம். வருடந்தோறும் 5,000-6,000 கோடி ரூபாய் நஷ்டம் தமிழ்நாட்டில் வருமானத்தில். நம்ம என்ன செய்கிறோம்? மாற்று மதத்தினர் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை அனுப்புகிறோம், மாற்று மதத்தினுடைய ஆஸ்பத்திரிகளுக்கு நாம் போகிறோம், மற்றவங்களையும் அனுப்புகிறோம். அவர்கள் மேலும் மேலும் பணக்காரர்கள் ஆகிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. கோயிலுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, இது பின்னணியில் இவ்வளவு இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்லைடு. நம்ம கோயில்கள் இந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டு போனாங்களே, அவங்க எவ்வளவு ஒரு பெரிய தீர்க்க தரிசனத்தோடு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். இன்னைக்கு நிலம் விளையலை, அடுத்த வருஷம் விளையும். கோயில் நிலங்களுடைய மதிப்பு ஏறிக்கொண்டே போகும். அதை விற்றுட்டு டெபாசிட் போட்டான்னா சரியாக வராது. நேபாள் மன்னர் 1905 ராமேஸ்வரம் வந்து தேசாந்திரிகளுக்கு அன்னதானம் கொடுங்கள் என்று 5,000 ரூபாய் கொடுத்துட்டு போகிறார். அன்றைக்கு மிகப்பெரிய தொகை அது. அந்த 5,000 ரூபாய்க்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் 5 ஏக்கர் வாங்கியிருக்கலாம். அப்படி வாங்கியிருந்தாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தேசாந்திரிகளுக்கு சாப்பாடும் போட்டிருக்கலாம். அந்த நிலங்கள் இன்றைக்கு 5 கோடியாக இருக்கும். இந்த 5,000 தான் இன்னும் 5,000 டெபாசிட் காட்டும்போது எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடுவீங்க? வருஷத்துக்கு எவ்வளோ வரும்? 50 ரூபா கூட வராது வட்டி, சாரி ஒரு 300 ரூபா வரும் வட்டி. 300 ரூபா வட்டி வந்தோன்னா ஒரு 6 பேருக்கு சாப்பாடு போடலாம். பணத்துக்கும் நிலத்திற்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ரியல் எஸ்டேட் இஸ் கிங். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் சுவாமிநாராயண் ஒரு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்களுடைய அந்த அமைப்பு, அந்த அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் மாதந்தோறும் தங்களுடைய வருமானத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறார்கள். மிகச்சிறிய பங்கு, 2.5%, 2%.
அதை வைத்துக் கொண்டு அவர்கள் கட்டியிருக்கின்ற கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், அறச்சாலைகள் மிக பிரம்மாண்டமானவை. தமிழ்நாட்டிலே இன்றைக்கும் 4.25 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கின்றன. 29 கோடி சதுர அடி மனைகள் இருக்கின்றன. இந்த மனைகள் எல்லாம் கிராமத்துக்குள்ளே இருக்கும், ஊருக்குள்ளே இருக்கும், இல்லை நகரத்துக்குள்ளே இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, கிரீன்வேஸ் ரோடில் 305 கிரவுண்ட் இருக்கு. மட்ராஸில் வந்து உங்களுக்கு மலர் ஹாஸ்பிட்டல் தெரியும், அடையாரில். அதற்கு எதிர்த்தார் போல் 560 கிரவுண்டு அருணாச்சலேஸ்வருக்கு இருக்கு. இன்னைக்கு 250 தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி மீட்டு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. இந்த அவ்வை பள்ளிக்கூடம் தான் அங்கே நடக்குது. நல்ல விஷயம்தான், ஆனால் கோயிலுக்கு வருமானம் வரல. 22,600 கட்டிடங்கள் இருக்கின்றன. இது வந்து தமிழ்நாடு கட்டளைகள் அதோடைய சொத்து. மிக அதிகமாக நிலம் உள்ள கோயில் வந்து 28,000 ஏக்கர் வேதாரண்யேஸ்வரர் கோயில். திருநெல்வேலி நெல்லையப்பருக்கு 4,500 ஏக்கர் இருக்கு. திருச்செந்தூர் முருகனுக்கு 3,000 ஏக்கர் இருக்கு. இப்படி பல பல கோயில்களுக்கு மிக அதிக அளவில் நிலங்கள் இருக்கின்றன. அந்த நிலங்களை கொடுத்ததோட நோக்கம் கோயிலுக்கும் வருமானம் வரணும், அதை வைத்துக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பயிர் செய்தோ இல்லை கடை வைத்தோ பிழைப்பு வர வேண்டும். இந்த இந்துக்களுக்கு தான் உபயோகப்படணும்னு சொல்லி தான் அது பண்ணாங்க, இந்த நிலங்களை கொடுத்தாங்க. அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை இன்று அரசின் தவறான நிர்வாகத்தால் ஏற்பட்டுள்ளது. அடுத்த ஸ்லைட். ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு கணக்கு போட்டு பார்க்கலாம். இந்த மனைகளை பற்றி பேசணும். இது ஊருக்குள்ளேயே இருக்கும். ஒரு கிராமமே எடுத்துக்கோ, திருவையார் மாதிரி ஒரு ஊர் எடுத்துக்கோ. கோயில் பக்கத்தில் ஒரு மனை 10 அடிக்கு 10 அடி, அப்போ 100 சதுர அடி ஒரு கடை வைக்கலாம். அந்த 100 சதுர அடி கதை வைக்கிறதுக்கு அவர்கிட்ட மாதம் 500 ரூபா, ஒரு சதுர அடிக்கு 5 ரூபா கொடுங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பார். இது எல்லா இடத்துலையும் இருக்குது. கிராமத்திலே கிடைக்கும் 5 ரூபா, அப்போ நிச்சயமாக நகரத்தில் கிடைக்கும். கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்துலேயோ இல்லை மாதவ பெருமாள் கோயில் பக்கத்துலேயோ எங்கேயாவது இந்த மாதிரி இடத்த போய் கேட்டோம்னாக்க ஒரு ஸ்கொயர் ஃபுட்டுக்கு 5 ரூபான்னு வைப்போம். ஆவரேஜாக வச்சிங்கன்னா இந்த 29 கோடி சதுர அடி சொன்னேன் இல்லையா, அது 30 கோடின்னு வச்சுக்காங்க ஒரு கணக்குக்காக. மாதம் 150 கோடி ரூபா, வருஷத்துக்கு 1,800 கோடி ரூபா இதுலேயே வந்து போச்சு. 1,800 கோடி ருபீஸ். இந்த 4.25 லட்சம் ஏக்கர் சொன்னேன் இல்லையா, இந்த 4.25 லட்சம் ஏக்கரில் இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த விளைநிலங்களில் 1 லட்சம் ஏக்கர் வந்து அர்பன் லேண்ட்ஸாகவோ செமி அர்பன் லேண்ட்ஸாகவோ மாறிட்டு, இதில் நகர்ப்புற நிலங்களாக மாறிவிட்டன. இன்றைக்கு புழலில் வந்து 3.5 ஏக்கர் இருக்குது கபாலீஸ்வருக்கு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வீடு தான் இருக்கும், விவசாய நிலமாக இருக்காது. அன்றைக்கு வந்து விவசாய நிலமாக கிளாசிஃபிகேஷன் இன்றைக்கும் காமிக்கிறாங்க. இப்படி 1 லட்சம் ஏக்கர் வந்து அது மனைகளாக மாறிவிட்டன. அதுக்கு வந்து 1 சதுர அடிக்கு 1 ரூபா வச்சுக்கணும். எவ்வளோ வருது, 440 கோடி சதுர அடி ஒரு மாதம் வந்ததுன்னா, 400 கோடி ரூபா ஒரு மாதம் வந்ததுன்னா அதுவே 5,000 கோடி ரூபா வருஷத்துக்கு. ரொம்ப ஈஸியாக 6,000 கோடி ரூபா 7,000 கோடி ரூபா தமிழ்நாட்டு நிலங்களுக்கு வரும். அந்த நிலங்களை சரியான முறையில் நியாய வாடகைக்கு கொடுத்தார். இது போக இன்னும் 3.25 லட்சம் ஏக்கர் இருக்குது, 22,000 கட்டணம் இருக்குது. எங்கேயோ போகுது கணக்கு. இப்போ புரியுறதா ஏன் அரசு கோயில்களை விட்டு வெளியேற மறுக்கிறது என்று? இந்த நிலங்களை வைத்து கொண்டு அவர்கள் பெறுகின்ற கையூட்டு மிகப்பெரிய அளவு கையூட்டு. நெக்ஸ்ட் ஸ்லைட். தமிழ்நாட்டு இப்போ அரசாங்கத்தை போய் கேட்டிங்கன்னா 110 கோடி ரூபாய் நாங்கள் வசூலிக்கிறோம், 120 கோடி ரூபா வசூலிக்கிறாங்கிறாங்க. 6,000 கோடி எங்கே இருக்குது, 110 கோடி எங்கே இருக்குது, 2% வசூல் பண்ணுறோன்னு வெக்கம் இல்லாமல் சொல்கிறாங்க. இதுக்கு அவங்க விதிக்கிற கட்டணம், நிர்வாக கட்டணம் இந்த 18% சொன்னேன் இல்லையா, அது 150 கோடி 160 கோடி வரும். அதாவது முதலுக்கே மோசம், நம்ம உண்டியல் பணத்தையும் சேர்த்து எடுத்து போகிறாங்க நிர்வாக கட்டணம்னு சொல்லி. ஆந்திர அரசை பொறுத்தவரையில் அவங்க 21.5%, தமிழ்நாடாவது 18%, அங்கே 21.5% எடுக்கிறாங்க கட்டணமாக. அதாவது ஒரு 1/5 பங்கை விட கூடுதல். கர்நாடக அரசு 10% எடுக்கிறது, எடுக்காமல் இல்லை.
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வந்து அந்த ஒபராயோ டாஜ் குரூப்புக்கோ சொந்தமான ஹோட்டல் கிடையாது. யாருக்கோ அந்த பில்டிங் சொந்தமாக இருக்கும், அந்த டாஜ் பேரில் நிர்வாகம் நடக்கும். இது வந்து உலகம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க நிர்வாகம் பண்ணுறதுக்காக நிர்வாக கட்டணம் சொல்லி அந்த வருமானத்திலே 2%, 3%, ரொம்ப அதிகபட்சம் போனால் 3.5% வாங்கிப்பேன். நான் பேசுறது வந்து ஒரு பெரிய லக்ஸரி ஹோட்டல், ஒரு கமர்ஷியல் மேட்டர், ஒரு வணிக நோக்கத்தில் நடத்தப்படும் ஆடம்பர தங்குமிடத்திலே நிர்வாக கட்டணம் 3% இருந்தால், தர்ம காரியத்திற்காகவும் வழிபாட்டு காரியத்திற்காகவும் உள்ள ஒரு கோயிலை அரசு எடுத்து நடத்தி 18% எடுக்கிறார்கள் என்றால், பாபு கொஞ்சம் மியூட் பண்ணுங்க உங்க போனை, மைக்ரோஃபோனை கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. தேங்க்ஸ் பாபு கண்ணன். தேங்க் யூ. நெக்ஸ்ட் ஸ்லைட் சார். அது மட்டும் இல்லை, அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த ஏலம் விடுறதுலேருந்து, பிரசாத கடை ஏலம் விடுறதுலேருந்து, முடி காணிக்கையிலேருந்து, இருக்கங்குடி மாரியம்மன் கோயில்னு ஒரு கோயில், இப்போ கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. இந்த பூசாரியை வந்து இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் கண்ணாமணன் திட்டார், கோயிலே கெட்ட வார்த்தையாக சொல்லி திட்டார். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரூபாய்க்கு முடியை திருடிட்டு போயிட்டாங்க. காணிக்கை கொடுத்த முடியை திருடிட்டு போயிருக்காங்க, இன்னி வரைக்கும் யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை. 80 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நகை திட்டிருக்காரு, 5 வருஷம் கழித்து கமிஷனர் அவருக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு விளக்கம் கேட்டு. திருவொற்றியூர் கோயிலில் ஒரு கொடிபரத்தை காமிச்சு ஒரு கிளர்க்கு 3 பேர்கிட்ட பணம் வாங்கிட்டான். ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் சத்யநாராவல் கூட எல்லாத்தையும் வாங்கிட்டான். ஒரு மணலி அன்பர்கிட்ட தியாகராஜ சுவாமின்னு செக்கு வாங்கி அது ஒரு பர்சனல் இதை அக்கௌண்ட்டில் போட்டு கேஷ் பண்ணிட்டாங்க. செக்கு வாங்கினது தியாகராஜ சுவாமி, திருவாட்டியூர் தியாகராஜ சுவாமி கொடுக்குறோம்னு அவர் கொடுத்துருக்காரு. கடைசியில் பார்த்தா அது ஏதோ வேற தியாகராஜ சுவாமி. அவர் போய் கோயிலில் முறையிடுறாரு, முறையிட்டு நடவடிக்கை இல்லை. அதுக்கப்புறம் தினமலரில் செய்தி வருது. தினமலரில் செய்தி வந்ததுக்கப்புறம் சஸ்பென்ஷன். இதே ஒரு பேங்க்ல நடந்திருந்தா உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவர் சஸ்பென்ஷன் மாத்திரம் இல்லை, கைதும் செய்யப்பட்டிருக்கும். ஒரு படத்தில் வேடிக்கையாக சொல்வார் வி கே ராமசாமி, ஒரு காரை வந்து இன்னொரு காரை இவர் காரை போய் மோதிடுவார், உடனே அவர் வந்து போலீஸ் வந்து அந்த இன்னொரு காரில் வந்தாங்க இது பண்ணுவான். இல்லையா நம்ம ஊரில் கொலையை நடந்தால் பஞ்சாயத்து பண்ணிவிடுவோம், இவன் கார் மோடுறதுக்கு போலீஸை கேட்குறாங்க அப்படின்னு. அது அந்த பஞ்சாயத்து பண்ணுற டிபார்ட்மெண்ட்டு தான் அந்த ஹெச்ஆர்என்சி. எவ்வளோ பெரிய குற்றம் நடந்தாலும் போ எஃப்ஐஆர் பதிவு செய்ய மாட்டார். திருமலா திருப்பதி எடுத்துக்கிட்டிங்கனாக்க, இந்த கடந்த 4-5 வருடங்களில் அந்த சம்பள பில்லுங்கிறது ரொம்ப பெருசாக போயிடுச்சு. அவங்களுக்கு வருது 3500 கோடி. எக்கச்சக்கமான ஆட்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு நியமனத்திற்கும் பணம் வாங்கி கொண்டு செய்திருக்காங்க. இதே தான் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பண்ணாங்க, சிதம்பரத்தில். அரசு கடைசியில் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. ஆளை அப்பாயின் பண்ண வேண்டியது பெரிய சம்பளத்தில், அந்த சம்பளத்தில் ஒரு 5 வருஷம் சம்பளத்தை முன்னாடியே லஞ்சமாக வாங்கிடுது. இதே தான் நடந்திருக்கு திருப்பதி. இந்த திருப்பதியாக இருக்கட்டும், இப்போ வந்து டாக்டர் சுவாமி கேஸ் போட்டதுக்கப்புறம் அங்கே சிஏஜி ஆடிட்டுக்கு ஒத்துக்கிறோன்னு வந்திருக்காங்க, வழிக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வெளி தணிக்கை கிடையாது, கேரளாவில் கிடையாது, ஆந்திராவில் இதுவரை கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது. ஒரு பெரிய தர்ம காரியத்திலே இப்போ இன்கம் டேக்ஸ் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே ட்ரஸ்ட்டுக்கு இருந்ததுன்னா சிஏ ஆடிட், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், பட்டய கணக்காளர் தணிக்கை செய்ய வேண்டும் சொல்கிறது. ஆனால் 1976 தமிழக கோயில்களுக்கு வெளி தணிக்கை கிடையாது, இவர்களே உள் தணிக்கை, இவர்களே அதெல்லாம் ஊற்றி மூடிடுவாங்க. அப்படி பார்த்தா கூட 14 லட்சம் தணிக்கை ஆட்சேபங்கள் இன்றளவும் இருக்கின்றன தமிழ்நாட்டில். இதை எதிர்த்து ஒரு வழக்கு தொடுத்துள்ளேன், அதற்கும் எம்ஆர் வெங்கடேஷ் தான் வந்து உதவி செய்திருக்கிறார். அந்த வழக்கில் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க மாண்புமிகு உயர்நீதிமன்றம். இந்த ஆடிட் அப்ஜெக்ஷன்ஸ்லாம் 40 வருஷமாக பெண்டிங் அப்படின்னு என்ன அர்த்தம், யார் மேலே ஆடிட் அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கோ அதில் பல பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க, சில பேர் போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ அவனுக்கு என்ன, நம்ம என்ன வேணால் கொள்ளையடிக்கலாம், ஆடிட்டில் ஒரு அப்ஜெக்ஷன் போடுவாங்க அவ்வளோதானே, ஒன்றும் நடக்க போகிறதில்லை அப்படிங்கிற தைரியத்தில் நம்மளுடைய தமிழக கோயில்களை கொள்ளையடித்துக் கொண்டே வருகிறார்கள். நெக்ஸ்ட் ஸ்லைட்.
இந்த 6000 கோடி ரூபாய் வந்தா என்ன செய்யலாங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்கள். நீங்க வந்து இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அரசாங்கம் சில நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அதை வைத்துக்கொண்டு 500,000 இந்து குடும்பங்களுக்கு 500 கோடி ரூபாய் நீங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணிடலாம். 500,000 குடும்பங்கள், 500,000 பேரை படிக்க வைக்கலாம் 500 கோடி ரூபாய். ஒவ்வொரு தாலுக்காவிலும் ஒரு ஒரு நல்ல ஸ்கூல் ஆரம்பிக்கலாம். ஒரு ஸ்கூலுக்கு 50 கோடி ரூபான்னு வச்சிங்கன்னு வச்சுங்க, பெரிய கிரவுண்டு, நல்ல லேபரட்டரி, நல்ல லைப்ரரி, நல்ல மேஜை நாற்காலி, வருடந்தோறும் மாணவ மாணவியர்களுக்கு இலவச புத்தகங்கள், சீருடைகள், சைக்கிள் எல்லாம் கொடுக்கலாம். ஒரு ஸ்டேஜ் வந்தப்புறம் அவங்களுக்கு லேப்டாப் கூட கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யலாம். 50 கோடி ரூபாய் ஒரு ஸ்கூல் ஆரம்பித்தானா, ஒவ்வொரு வருஷமும் 10 ஸ்கூல் ஆரம்பிக்கிறோம் 500 கோடி ரூபாய். நல்ல கல்லூரி கட்டுறோம் 200 கோடி ரூபாயில். இதெல்லாம் இந்த கோயில் பணத்தில் வருமானத்தை வச்சு, அதே சமயம் நம்மளுடைய வேதம் சாஸ்திரம், வடமொழி தென்மொழி, ஓதுவார் கல்வி, ஆயுர்வேதம், இது எல்லாத்தையும் பாதுகாக்கணும். நாதசுர வித்வான்கள், நாட்டியம், இதற்கெல்லாம் பள்ளிகள் தான். 5 கோடி ரூபாயில் அருமையான ஸ்கூல் ஆரம்பிக்கும். இந்திரா கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. நம்ம இப்போ கடைசி முக்கியமான ஸ்லைடுக்கு வருவோம். விஹெச்எஸ் மெம்பர்ஸ் என்ன செய்யலாம்? ரமேஷ் ஒரே செகண்ட், ஜஸ்ட் ஹோல்ட் ஆன், எல்லாரும் மியூட் பண்ணிடுறோம், ஜஸ்ட் ஒரு செகண்ட் ஹோல்ட். சுவாமி ஜஸ்ட் ஷிஃப்ட் ஓவர் மியூட் எவ்ரிவன் ப்ளீஸ். தேர் இஸ் சங்கர் வி, ஹி இஸ் நாட் மியூட்டட் யட். ஜஸ்ட் சே மியூட் ஆல் இன் தி பாட்டம் அண்ட் ஜஸ்ட் அன்மியூட் TRR. TRR is unmuted. But mute everybody else, please. The Shankar V near it is appearing twice, so you have to mute him. Or maybe only once, but you have to mute that person. Ma'am wanted to say something. Yeah, yeah. TRR ring. Ma'am, you have to mute, ma'am. Ah, okay. But Mark Ellari on mute panel also. Except yes. You, me, Swaminathan and... probably they don't realize it's okay. Now, yes, Ramesh, you proceed, please. Thank you, ma'am. இப்போ நம்மளோட முக்கியமான ஸ்லைடுக்கு வரோம். விஹெச்எஸ் உறுப்பினர்கள் என்ன செய்யலாம்? நமக்கு எல்லாருக்கும் ஆசை நம்ம கோயில்களை காப்பாற்ற வேண்டும். டாக்டர் சுவாமி சொல்ற மாதிரி கோயில்கள்லாம் அரசு கையில் இருக்கக்கூடாது, அதே சமயம் அரசு கையில் இல்லாமல் நல்ல நிர்வாகமும் கொடுக்க வேண்டும். அதுக்கு வருவோம். இந்த நல்ல நிர்வாகங்கிறது ஒரு பெரிய, அது டாக்டர் சுவாமியோட மேமோட எல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம். அதுக்கு ஒரு நல்ல மாற்று திட்டம் ஏற்பாடு ஆகி கொண்டிருக்கிறது, நிச்சயமாக செய்யலாம். 2 தலைமுறையாக மறந்து விட்டோம், அவ்வளோதான். இப்போது விஹெச்எஸ் மெம்பர்ஸ் என்ன செய்யலாம்னா அவசியம் செய்யணும். என்ன காரணம்னா, நம்மளுடைய கோயில்களை பற்றி விஷயங்கள் நாம் கேட்க தொடங்கினாலே இந்த நிர்வாகம் மாற ஆரம்பித்தது. இந்த 2009 டாக்டர் சுவாமி கூட இணைகின்ற ஒரு பெரிய பேர் எனக்கு கிடைத்தது, பாக்கியம் கிடைத்தது. இப்போ டாக்டர் சுவாமிக்காக என்னெல்லாம் பண்ணணும் அவர் சொல்ல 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 நான் செய்ய ஆரம்பித்தேன். அப்போது ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். சிதம்பரம் கோயிலில் வந்து அவங்க ஒரு வாதம் வைக்கிறாங்க எழுத்து மூலமாக. நாங்கள் சங்கராச்சாரியார் கூடிய இருக்கக்கூடிய அந்த கோயில் காஞ்சி காமாட்சியிலே நாங்கள் ஈயோ போட்டிருக்கோம். மதுரை ஆதித்யத்தின் கோயிலாகிய கஞ்சனூர் அக்னீஸ்வரர் கோயிலில் ஈயோ போட்டிருக்கோம். தீட்சிதர்களுடைய கோயில் நாங்கள் ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுடைய நிர்வாக திட்டத்தை அந்த ரிட்டன் ஆர்குமெண்ட்டில் வைக்கிறாங்க ஆரம்பத்தில். அப்போ டாக்டர் சுவாமி சொல்கிறார், இது என்ன கொஞ்சம் பாரு,
சங்கராச்சாரியார் கோயிலே வச்சிருக்காங்களாமே அப்படின்னு. அப்போ பார்த்தபோது என்ன தெரிஞ்சது அப்படின்னா, அது ஒரு நிர்வாக திட்டம், இங்க எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் போடலாம்னு அதுல இருக்கு, போடல, அது உத்தரவு இல்லை, தேவைப்பட்டால் போடலாங்கிற மாதிரி இருக்கு. உடனே தகவல் அறிய சட்டத்தில் காமாட்சியம் கோயிலுக்கு ஒரு ஆர்டிஐ அப்ளிகேஷன், கமிஷனர் ஆஃபீஸுக்கு ஒரு ஆர்டிஐ அப்ளிகேஷன், வெள்ளூர் இணை ஆணையர் அலுவலகத்தில் ஒரு ஆர்டிஐ அப்ளிகேஷன், சுற்றி சுற்றி போட்டோம். டாக்டர் சுவாமி பேர்லேயும் ஒன்று போச்சு, என் பேரில் போச்சு, நான் வச்சு அங்கே போய் அப்புறம் ஒரு காமாட்சியம் கோயில் போயிருந்தேன். அங்கே போனபோது அந்த இஓவை பார்த்து கேட்டேன், சார் இந்த கோயிலுக்கு எந்த செக்ஷன் கீழே போட்டிருக்கீங்க, நீங்கள் யார் கேட்குறது அப்படின்னு. என் பேர் டி ஆர் ரமேஷ். ஓ நீங்கள் தானே சார், டிபார்ட்மெண்ட்லேருந்து கேட்குறாங்க இஓ ஆர்டர் காப்பியை கொடு, காப்பியை கொடு அப்படின்னு. இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு அப்படின்னா, அது மிகப்பெரிய ஐ ஓப்பனர். இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு, இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான வழக்கை போட்டிருக்கேன், அதை டாக்டர் சுவாமி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் தமிழகத்தின் முக்கியமான கோயில்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, திருவரங்கம் ரங்கநாத சுவாமி கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வர் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ஸ்ரீவல்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில், பன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயில், திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில், கற்பகாம்பாள் கோயில், கபாலீஸ்வரர் சமேத கற்பகாம்பாள் கோயில், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயில், இப்படி வரிசையாக அடுக்கி கொண்டே போவீங்க இல்லையா, திருத்தணி முருகன் கோயில் அப்படி. இது இத்தனை கோயில் சொன்ன இல்லையா, இந்த எந்த கோயில்லையும் இஓ போட்டதற்கான உத்தரவே இல்லை. இது மிகப்பெரிய உண்மை. அதாவது ஒரு விதத்தில் பார்த்தா நம்மெல்லாம் வெட்கத்தில் தலையை குனியணும், நம்மளை இந்த அளவு ஏமாத்திருக்கான். ஐயோ ஆர்டரே இல்லாமல் உள்ளே உட்காந்துருக்காங்க. இப்போ யார் என்க்ரோச்சர் கோயில் நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பாளர் ஆக்கிரமிப்பு, முதல்ல நீ தான் என்க்ரோச்சர். ஆஸ் எ கவர்மெண்ட் யூ ஹவ் என்க்ரோச்சர். இணை ஆணையர் அப்படின்னு போட்டு ஒரு இன்னோவா காரில் போயிட்டுருக்கான். என்னன்னு போய் பார்த்தா ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் போட்ட அந்த லெட்டரை காட்டு அப்படின்னா, அது தேடணும், நாட் ட்ரேசபிள், இல்லை ஆவண காப்பாத்தில் கேளுங்க, இப்படி தான் பதில் வருது. அதனால் 60 கோயில்களை அது தொகுத்து டாக்டர் சுவாமியுடைய இந்த ராமஜென்ம பூமி இதில் நடத்தினார் இல்லையா வழக்கு, ஜி ராஜகோபால் மூத்த வழக்கறிஞர், அதே போல் சிதம்பரம் கோயிலை சென்னையிலே நடத்தினார், அவருடைய உதவியாலே அவர் வந்து அப்பியர் ஆனார், இப்போ நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் பதில் கொடுக்க முடியல தமிழக அரசால், 60 கோயில்களில் இஓ ஆர்டரே இல்லை, எல்லாம் பெரிய பெரிய கோயில்கள். இதுதான், இது வந்து ஆர்டிஐயோட சாதனை, தகவல் அறிய சட்டத்தில் விடாப்படியாக கேள்வி கேட்டு வாங்கணும். இது ஒரு தனியாக ஒரு செஷன் நடத்தணும், மேம்கிட்ட நான் மேடம்கிட்ட நான் வந்து சொல்லி யார் விருப்பம் இருக்கோ அவங்களோட எப்படி ஆர்டிஐயில் ஒரு இது நிகழ்ச்சி இது கேள்வி கேட்பது, எப்படி பதில் பெறுவது, அப்படி கொடுக்கலன்னா அதுக்கு மேலே எப்படி மேல்முறையீடு செய்வது, அதை வந்து ஒரு செஷன் கண்டிப்பாக நம்ம எடுத்தாகணும். என்ன காரணம்னா, ஒரே ஆள் போட முடியாது எல்லா கோயிலும் இருக்கும், அங்கங்கே இருக்கக்கூடியவங்க நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஓஹோ இங்கே ஏதோ தப்பு நடக்குது, இல்லை இந்த தப்பு நடக்குது, இது கேட்கணும் கேள்வி அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா கேள்வி கேட்க ஆரம்பித்தாலே இவங்க வந்து பதுங்க ஆரம்பிச்சிடும். ஒரு 3 ஒரு பெரிய புரட்சியே செய்யலாம் ஆர்டிஐ வச்சு, 1 தகவல் வர்றதுக்கு அப்பீல்லாம் போட்டு வர்றதுக்கு 3-4 வந்துடும். இப்போ நான் வந்து இந்த கோவிட் டயத்தில் 240 கோயிலுக்கு போட்டேன், வேறு எங்கேயும் நவர முடியல, வீட்லேயே உட்காந்து இந்த வேலையை செஞ்சேன். அதில் ஒரு 160 கோயிலுக்கு பதில் வந்தாச்சு. இந்த 160 கோயிலில் 12 கோயில்களை தவிர வேறு எந்த கோயிலையும் இஓ ஆர்டர் இல்லை. இது ரொம்ப பெரிய மிகப்பெரிய இது, அதிர்ச்சி தருகின்ற விஷயம். இது பெரிய ரெவலேஷன், அடுத்த கேஸ் ரெடி பண்ணிட்டுருக்கேன். இது தகவல் அறிவு சட்டத்து மூலமாக செய்யணும். இது தகவல் அறிவு சட்டம் எப்படி அப்ளிகேஷன் போடணும், இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் வாங்க முடியும், ஒரே எதிரியாக கேள்வி கேட்கக்கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம அருமையாக ஒரு பயிற்சி முகாம் ஒன்று வைக்கணும், இது நம்ம செய்ய முடியும். 2, இப்போ நீங்கள் வந்து இதில் இருக்கீங்க, கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னு வச்சுப்போம், கோயம்புத்தூரில் ஒரு கோயில்கள்லாம் நிறையா இருக்குது, ஈச்சனாரி விநாயகர் கோயில் இருக்குது, இந்த அம்மன் கோயில் இருக்குது, மருதமலை முருகன் கோயில் இருக்குது, இதற்கெல்லாம் வந்து ஒரு பக்தர்கள் வழிபாட்டு குழு ஒன்று அமைக்கணும். ஒரு 50 நீங்கள் சேர்க்க முடிஞ்சு, 50 விஹெச்எஸ் மெம்பராக இருக்க வேண்டாம், விஹெச்எஸ் மெம்பர் வந்து 50 ஒன்று இணைத்து கபாலீஸ்வரர் வழிபாட்டு சங்கம், வழிபடுவோர் சங்கம்,
ஈச்சனாரி விநாயகர் வழிபடுவோர் சங்கம் அப்படின்னு நீங்கள் இது பண்ணீங்கன்னா நாளைக்கு அது நமக்கு டாக்டர் சுவாமிக்கு ஒரு நல்ல நெட்ஒர்க்காகவும் அமையும், நமக்கே ஒரு பெரிய இதாக அமையும். இந்த நெட்ஒர்க்கை தமிழகம் ஃபுல்லாக கொண்டு வரலாம். இதை நான் சொல்லி ஹெச்ராஜா ஆரம்பித்தார், நடுவில் ஏதோ பார்ட்டியில் ப்ராப்ளம் வந்து விட்டுட்டார். 40,000 பேர் சேர்ந்தாங்க. இது வந்து உண்மையான விஷயம். தமிழகம் முழுக்க வந்து அவங்களுக்கு ஒரே ஆர்வம், ஏன்னா கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி 40,000 பேர் ஒரு செயலி மூலமாக ஒரு அப்ளிகேஷன் ஒரு ஆப் ஒன்று கண்டுபிடிச்சு அது மூலமாக நெட்ஒர்க்லாம் ஆரம்பித்தோம். கடைசியில் அவர் மேலிடத்துலேருந்து உத்தரவு வந்தாலும் பொசுக்குன்னு விட்டு போயிட்டார். சாரி டு சே திஸ். இதை நம்ம செய்யலாம். விஹெச்எஸ் நெட்ஒர்க்கு தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு இங்கே கபாலி கோயிலில் ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த குழு போய் 50 பேர் போய் கேள்வி கேட்டால் எப்படி இருக்கும், ஒருத்தர் போய் கேட்டால் எப்படி இருக்கும். இதை வந்து நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம். அதில் முக்கியமாக அந்த கிராமப்புற கோயில்கள்லாம் இன்றைக்கு வந்து மாற்று மதத்தினர் பிரச்சனைகள் மிக அதிகமாக வருகிறது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு நெட்ஒர்க் ஆஃப் வர்ஷிப்பர்ஸ் செஞ்சோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி அங்கே லோக்கலில் இருக்க மக்களுக்கு தான் தெரியும் இது வந்து இந்த கோயிலோட சொத்து, இது இந்த கட்டளையோட சொத்து அப்படின்னு. அதை வைத்துக்கொண்டு தகவல் அறிவு சட்டத்தில் கேள்வி கேட்கணும், இந்த சொத்து இது எவ்வளோ வாடகை வருது, இது எதுக்கு பயன்படுகிறது, இது யார் தங்கியிருக்காங்க அப்படின்னு. கும்பகோணத்தில் இப்போ நிறைய விஷயம், நிறைய கோயில் சொத்தை வந்து மாற்று மதத்தினருக்கு கொடுத்துருக்காங்க அறநிலையத்துறைகள். இது குறித்து அங்கே இருக்க மக்கள் வந்து புகார் செய்ததுக்கப்புறம் நான் ஆர்டிஐ போடுறேன், பதில் வரமாட்டேங்குது, மேல்முறையீடெல்லாம் செய்யணும். அங்கே வந்து பெரிய 1950s ஜியோ போட்டுட்டாங்க, மாற்று மதத்தினருக்கு கோயில் அருகில் மனைகளோ கட்டிடங்களோ கொடுக்கக்கூடாதுன்னு இதே இருக்குது, அரசாணையே இருக்கிறது, அதை மீறி கொடுத்துருக்காங்க. இப்படி நம்ம வந்து அலர்ட்டாக இருக்கிறதுனால நம்ம நிறையா செய்யலாம். இன்றைக்கு வந்து அறங்காவலர்கள் நியமனத்துக்காக நாங்கள்லாம் வழக்கு போட்டிருக்கோம், ஒரு வழியாக அறங்காவலர்கள் நியமிக்கப் போகிறார்கள், அதற்கு விஹெச்எஸ் உறுப்பினர்கள் முன் நிற்க வேண்டும். எனக்கு இந்த தகுதி இருக்கிறது, நான் இறைவன் இந்த இறைவனிடம் நம்பிக்கை உள்ளவன், வழிபடுகிறேன், தொடர்ந்து கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறேன், நான் இந்த ஊர்லேயே வசிக்கிறேன், எனக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கின்றன என்று அதுவும் நம்ம வந்து ஒரு ஃபார்ம் ஷேர் பண்ணுறோம் உங்களோட. நீங்கள் போட்டி போட்டுக்கொண்டு போகணும். அப்போ தான் மோசமான ஆள் வரத்துக்கு பதிலாக நம்ம போய் உட்காந்துட்டோம்னா நல்லது. விஹெச்எஸ் வந்து இதில் முக்கியமாக கை கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன். நம்ம ஒரு 1000 இடத்துக்கு போட்டி போட்டோம், ஆனால் நிச்சயமாக 100 இடத்துல கிடைக்கும் நமக்கு. நம்ம வி வில் டூ இட் அஸ் சிட்டிசன்ஸ், ஹிந்து சிட்டிசன்ஸ், வேற ஒன்றும் இல்லை. விஹெச்எஸ்ன்னு போட வேண்டியதில்லை, ஆனால் விஹெச்எஸ் உறுப்பினர்கள் இதில் வரணும். ஒன்றும் இல்லை, நான் நினச்சி பார்க்குறேன், மேம் வந்து பார்த்தசாரதி கோயிலில் ஒரு அறங்காவலராக இருக்காங்க அப்படின்னா அதோட நிர்வாகமே வேறு மாதிரி வரும். நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் போய் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நல்லது செய்ய தான் விரும்புவீங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு. 10 வருடங்களாக அறங்காவலர்கள் நியமனம் செய்யப்படவில்லை, இப்பொழுது செய்யப்போகிறார்கள். காரணம், அழுத்தம் கொடுத்திருக்கிறோம், நீதிமன்றத்தின் மூலமாக நெருக்கடி கொடுத்திருக்கிறோம், அது நடக்கப் போகிறது. அப்போ நம்ம வந்து கோயில் நல்லா இல்லை கோயில் நல்லான்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி இருக்கக்கூடாது, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் நமக்கு. ஒரு 50 விஹெச்எஸ் உறுப்பினர்கள் வந்து கோயில் அறங்காவலாக தமிழகம் முழுக்க வந்தாக்க ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம சிறப்பாக செயல்படுத்தி காட்டலாம். இப்போ இந்த வருமானம் வரலன்னு சொன்னேன் இல்லையா, இதை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கோயில்களை மீட்டு அதன் உண்மையான வருமானத்தை பெற்றால்தான் ரெண்டும் நடக்கணும். இல்லைன்னா கோயில்களை மீட்டு நடத்த முடியாது நம்மளால். இந்த உண்மையான வருமானம் பெறுவதற்கு ஒரு அருமையான அந்த வழக்குகள்லாம் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறோம், முடிஞ்சால் எம்ஆர் வெங்கடேஷ் அதை பற்றி பேசுவார். இதை அதை வந்து பள்ளி கல்லூரி ஹாஸ்பிட்டல் கோசாலை பாடசாலை எல்லாத்தையும் நிறுவனா தான் நமக்கு தரும். இப்போ ஒரு ஏற்பாடு ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன், திருவையார் பக்கத்தில் ஒரு கிராமம், பேரெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். அது கோயில் வந்து தனியார் வசம் இருக்கிறது, ஒரு பாரம்பரியமான ஒரு 30 குடும்பத்தின் வசம் இருக்கிறது. அவர்களிடம் 80 லட்சம் ரூபாய் உண்டியல் பணம் செய்திருச்சு, அதனால் கோயில் எடுக்கணும்னு பார்த்தாங்க. ஊர் மக்களை வைத்தே இப்பொழுது தடுத்து விட்டோம். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள், நீங்கள் இந்த 3 ஊர்களுக்கு நடுவே ஒரு நல்ல இடம் பார்த்து அங்கே உடனடியாக நிலம் வாங்கி ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிங்க, ஒரு 50 இந்துக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, உங்கள்கிட்ட நெக்கச்சக்கமாக பணம் இருக்குது, வருஷா வருஷம் பணம் வரும். ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தால் நம்ம 100-150 பேருக்கு வேலை கொடுக்கலாம், டைரக்டாகவோ இன்டைரக்டாகவோ. அந்த அமைதி மார்க்கத்தினர் வந்து பக்கத்தில் வந்து இப்போ வந்து நெருக்கடி கொடுக்குறான், 50 பேர் அங்கே செட்டில் பண்ணிட்டோன்னா
அதை முதல்ல தடுக்கலாம் இல்லையா. இந்த அந்த பள்ளிக்கூடம் சேர்க்கறதுக்காக நிறைய பேர் வருவாங்க அந்த பக்கத்தில் கிராமத்து வட்டாரத்தில் இருக்கிறவங்க. ஏன்னா எல்லா பெற்றோர்களுக்கும் இன்றைக்கு தங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும். ஒரு அருமையான இந்து கோயில் ஒரு நல்ல பள்ளிக்கூடம் நடத்துகிறது என்றால் இங்கே நம் குழந்தைகளை சேர்க்க வேண்டும் என்று வருவார்கள். நாமும் குறைந்த கட்டணத்தில் நல்ல கல்வியை நல்ல புத்தியும் சேர்த்து கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் பில்டிங்க்கு வந்து நம்ம ஆயத்தமாக இருக்கணும். விஹெச்எஸ் மெம்பர்ஸுக்கும் சாதாரண பொதுமக்களுக்கும் ஒரு வித்தியாசம் நம்ம செஞ்சு காமிக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் இங்கே வந்து கோயில் நிலம் காலியாக இருக்கு, இங்கே ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு அதாவது வணிக நோக்கத்தோடு போகாமல் கோயிலுக்கும் நன்மை பயக்கணும், சமூகத்துக்கும் நன்மை பயக்கணும், இந்து மக்களுக்கு தனிப்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்க வேண்டும். அந்த நோக்கத்தோடு போய் பார்த்தோம்னா வி கேன் ஐடென்டிஃபை பிளேசஸ் அண்ட் ஸ்டார்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இல்லை இந்த இடத்துல ஒரு வணிக வளாகம் கட்டலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்ம வந்து இரண்டு கண் பார்வையும் தீட்சண்யமாக வைத்து கொண்டு விடும். நான் இப்போ வந்து ஒரு 40 இடம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கக்கூடிய கமிஷனர் ஓரளவு நல்லவராக தெரிகிறார், அவருடன் பேசி கொண்டிருக்கிறேன். ஆனால் பாருங்க, இந்த பூனமல்லி ஹைரோடில் 160 கிரவுண்ட் இருக்குது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வர் கோயில். ஒரு ஸ்கூல் வந்து ஏவி தாமஸ், ஒரு ஸ்கூல் வந்து சீதா கிங்ஸ்டன். அந்த சீதா கிங்ஸ்டன் ஸ்கூல் வந்து 9 கோடி ரூபா பாக்கி வச்சிருக்கு. நீதிபதி சொல்கிறாரு இவங்க மாதம் 1.5 லட்ச ரூபா வாடகை கொடுக்கட்டும், அவனை காலி பண்ண வைக்காதீங்க. அப்போ 9 கோடி ரூபா என்னாச்சு அதை பற்றி நீதிபதி பேச மாட்டேங்கிறார். இந்த இடங்களெல்லாம் இந்து இடங்களாக மாற்ற வேண்டும், அதற்கு நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். இது மிகப்பெரிய வேலை, ஆனால் செய்யலாம், செய்ய ஆரம்பிக்க வேண்டும். மேம், இதோட நான் இந்த என்னுடைய இதை நிறுத்திக்கிறேன். இப்போ கேள்விகள் என்ன இருந்தாலும் கேட்கலாம்.